ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக்கெண்ட் கிளாஸை இப்போ வைண்ட் அப் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா, இது ஒரு பாக்ஸுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு ரெக்டாங்கிள் போட்டு வச்சோன்னா அந்த பாக்ஸை பிரேக் அவுட் கொடுத்தா தான் இது பாக்ஸ் பிரேக் அவுட் கொடுக்கணும். ஓகேவா? ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், லைனில் வச்சு பார்த்தோன்னா தெரியும். பாருங்கள், எப்படி ஒரே இடத்துலையே அப்படியே ஒரே பாட்டம் ஒரே டாப் எங்கே சப்போர்ட் எடுக்குதோ அதே இடத்துல ரெசிஸ்டன்ஸ். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரே இடத்துல சப்போர்ட்டு ஒரே இடத்துல ரெசிஸ்டன்ஸ், ரெண்டு வாட்டி டச் பண்ணி மேலேயும் போக முடியாமல் கீழேயும் போக முடியாமல் இது பண்ணிகிட்டே இருந்து கடைசியாக என்ன தான் நடக்குது அப்படின்னு ஹையர் டைம் ஃப்ரேமில் வச்சு பார்த்தா இங்கேயும் அப்படி தான் இருக்குது. மோரார்லெஸ் அப்படி தான் இருக்குது. இதில் பாருங்கள், டபுள் பாட்டம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா திருப்பி அந்த அங்கே ரெசிஸ்டன்ஸ் லெவல் போனோடனே திருப்பி கீழே வந்துருச்சு. திருப்பி கீழே வந்தோடனே திருப்பி அந்த சப்போர்ட்டை உடச்சிட்டு அது திருப்பி அதே இடத்துல போயிருக்கு. இப்போ 2 ஹவர்ஸில் வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பக்கா டபுள் பாட்டம். ஓகேவா? இப்போது இது 2 ஹவர்ஸில் டபுள் பாட்டம்னா அப்போ ஹையர் டைம் ஃப்ரேமில் ஒரு கரெக்ஷன் முடிஞ்சு மேலே போயிட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ 4 ஹவர்ஸில் வச்சு பார்த்தா தெரியும். பார்த்திங்களா, நல்லாவே இருக்குது. இப்போ 2 ஹவர்ஸில் லைன் வச்சு பார்த்தா தெரியும். நெக்லைனை க்ராஸ் பண்ணி தான் இப்போ மார்க்கெட் நிற்கிது. இப்போ இந்த நெக்லைனுக்கு மேலே க்ளோஸ் வச்சுச்சுன்னா, இதே மாதிரி சஸ்டெயின் ஆகி க்ளோஸ் வச்சுச்சுன்னா, நம்ம திருப்பியும் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா 25,200 அந்த ரேஞ்ச் திருப்பி நம்ம தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். சாட்டர்டே சண்டே 2 நாளுமே லீவு. ஸோ இந்த டைமில் இதை ஸ்டடி பண்ணி கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். என்னென்ன டைம் ஃப்ரேமில் என்னென்ன பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு, ஏன் மார்க்கெட் கீழே வந்ததுன்றதை அனலைஸ் பண்ணி ஸ்டடி பண்ணுங்கள். இந்த 2 டேஸும் அனலைஸ் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.